Monday evening. ஸோ என்ன தான் டிஃப்ரெண்ட்டாக நம்ம காஃபி குடித்தாலும் இந்த ஃபில்டர் காஃபி டேஸ்ட் வேறு எதுலேயுமே வராது. ஃபில்டர் காஃபினாலே நான் பேக்கெட் பாலில் தான் வந்து போடுவேன். மாட்டுப்பால் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் பேக்கெட் பாலில் இன்றைக்கி ஈவினிங் வந்து சூப்பராக ஒரு ஃபில்டர் காஃபி போட்டு குடிச்சிட்டு மந்த்லி ஒன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்க அந்த மணி பிளான்ட் செடியெல்லாம் இந்த மாதிரி லைட்டாக மஞ்சள் ஆயிரும். திடீர்னு வேர் பார்த்திங்கன்னா லைட்டாக அழுகுன மாதிரி ஆயிரும். ஸோ அதெல்லாம் வந்து எல்லாம் எடுத்துகிட்டு புதுசாக சின்ன சின்ன கட்டிங்கும் அப்படியே எல்லா செடியிலையும் ஒன்று ஒன்று வச்சு விட்ருவேன். ஸோ இது மாதிரி மந்த்லி ஒன்ஸ் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு இப்போ இந்த செடி பார்த்திங்கன்னா திடீர்னு வாடிடுச்சு. ஸோ அதனால் அதையும் எடுத்துகிட்டு இப்போ புது கட்டிங் ஒன்று வச்சு விட்டாச்சு. அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு நைட் டிஃபனுக்கு பார்த்திங்கன்னா பச்சை சட்னி அரைக்கலாம். சின்ன வெங்காயம் உரிச்சாச்சு. அதோட ஒரே ஒரு தக்காளி, கொத்தமல்லி தழை கொஞ்சம், வரமிளகா சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் மிளகா மட்டும் பார்த்து சேர்த்துக்கலாம். இதே நான் இன்றைக்கி தோசைங்கிறதுனால புளி வைக்கல. நீங்கள் இட்லினா கொஞ்சம் புளி வச்சுக்கோங்க. இதோட தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ இந்த சட்னியில் லைட்டாக தாளித்து மட்டும் விட்டாலே போதும். ஆனால் தண்ணிக்காக்கு அப்படி பிடிக்காது பச்சையாக சாப்பிட்றதுக்கு. அதனால் கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி தாளித்து விட்டு கொதிக்க விட்டு இறக்குனா தோசையோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இட்லிக்கும் சூப்பராக இருக்கும்.